வணக்கம். இது உங்கள் இயற்கை மருத்துவம். பர்பிங், அதாவது அதிகமாக ஏப்பம் வர்றது, அதற்கான இயற்கை மருத்துவம் கார்டமோன்ஸ், ஏலக்காய் எடுத்துக்கங்க. அதை நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கொதித்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு பர்பிங் வருதோ அப்போது அதை ஒரு கிளாஸ் ஆஃப் அந்த வாட்டரை குடிச்சுக்கோங்க. ஏப்பம் வராது. இரண்டாவது இயற்கை மருத்துவம் ஃபெனல் சீட்ஸ், அதாவது சீரகம். அதை நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த மிக்சரை சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா பர்பிங் உங்களுக்கு வராது. அடுத்த இயற்கை மருத்துவம் பப்பாயா, அதாவது பப்பாளி பழம். சாப்பிட்டதுக்கப்புறம் 30 நிமிஷம் கழித்து அந்த பப்பாளியை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்பிங் வராது. இது போன்ற உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான இயற்கை மருத்துவத்தை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனல் விசிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.